தொந்தரவை நீக்கும், நுரையீரல்ல தங்கியிருக்கக்கூடிய சளியை மலத்தின் வழியாக வெளியேற்றும், மாத்திரை மருந்துக்கு கட்டுப்படாத மூக்கடைப்பு, ஆஸ்துமா இதை எல்லாத்தையுமே சரி செய்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். அதுல ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு கொடுக்கும். ஆஸ்துமா, மூக்கடைப்பு இது எல்லாத்தையுமே சரி செய்யும். ஈறு வீக்கம் இது எல்லாத்தையுமே சரி செய்து வாய் துர்நாற்றத்தையும் சரி செய்யும். அடுத்ததா இதுல ஒரு சின்ன கிராம்பு ஒன்று எடுத்துக்கலாம், அதாவது லவங்கம். இது தொண்டை மற்றும் நுரையீரல்ல தங்கியிருக்கக்கூடிய நோய் தொற்று கிருமிகளை அழிக்கும், செரிமான பிரச்சனையை சரி செய்யும், நுரையீரல்ல தங்கியிருக்கக்கூடிய சளியை முழுமையாக கரைத்து மலத்தின் வழியாக வெளியேற்றும், புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை லவங்கத்துக்கு உண்டு. பல்வலி, ஈறுகள்ல ரத்தம் வடிதல், ஈறு வீக்கம் இது எல்லாத்தையுமே சரி செய்து வாய் துர்நாற்றத்தையும் சரி செய்யும். அடுத்ததா ஒரு 5 to 6 மிளகு போல எடுத்துக்கங்க. 10 மிளகு இருந்தால் பகைவனும் வீட்டுக்குள் வரமாட்டான் என்பது ஒரு பழமொழி. மிளகு நம்ம உடம்புல தங்கியிருக்கக்கூடிய நச்சு, கெட்ட கொழுப்பை முழுமையாக கரைத்து வெளியேற்றும், நுரையீரல்ல தங்கியிருக்கக்கூடிய நோய் தொற்றை சரி செய்து நுரையீரலை நல்ல சுத்தமாக ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. அது மட்டும் இல்லாம தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு இது எல்லாத்தையுமே சரி செய்யும். இப்ப இது உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு சின்ன வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை வச்சுக்கங்க. வெள்ளை சக்கரை பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் காரம் கூடுதலா இருந்துச்சு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வச்சுக்கங்க. நாட்டு சக்கரை ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கூட வச்சுக்கலாம். இப்ப இதை நல்லா மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அப்படியே வாயில வச்சு நிதானமாக மெல்லுங்க. மெல்ல மெல்ல உங்களுக்கு நல்ல உமிழ்நீர் வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த சாறு, அந்த உமிழ்நீரை நீங்க அப்படியே விழுங்கணும், துப்பக்கூடாது. கடைசியாக வரக்கூடிய அந்த நார், அதாவது அந்த சக்கையை துப்பிடுங்க, அதாவது கீழே துப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து செய்துட்டு வரலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் நீங்க செய்யும் பொழுதே உங்களுக்கு மூக்கொழுகுதல், சைனஸ், ஆஸ்துமா, இரைப்பு இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். அது மட்டும் இல்லாம வறட்டு இருமல், அதிகப்படியான இருமல் இது எல்லாத்தையுமே சரி செய்யும். உடலை நல்ல சுத்தம் செய்து நுரையீரல்ல தங்கியிருக்கக்கூடிய நோய் தொற்றை சரி செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா அதிகரிக்கும். கண்டிப்பா நீங்க இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த குறிப்பு அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் அதிகமா பயன்படுத்திய குறிப்பு தான் இது.